அக்கவுண்ட் இல்ல மாதாஜி, எப்படி நாங்க போடுறது? நீங்க ஜிபே பண்ணலாம்ல மாதாஜி. எப்படி மாதாஜி? அது எங்க 2 பேத்துக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது மாதாஜி, எனக்கும் என் சிஸ்டருக்கும். அதனாலயே நாங்க நேத்தே உங்கள்ட்ட கேட்கணும்ட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, அப்படியே விட்டுட்டோம் மாதாஜி. ஓகே, நானு உங்க வீட்ல யாராவது ஓகே சரி, நீங்க உங்களுடைய போன் நம்பர் இங்க இதுல போடுங்க. யாரு நோட் பண்ணிக்கிறீங்க? யாராவது நோட் பண்ணிக்கிட்ட. வீரேந்திரன் பிரபு, அந்த மாதாஜியோட நம்பர் நோட் பண்ணிக்கிறீங்களா? சோ தட் நம்ம அப்புறமா கனெக்ட் பண்ணி அதுக்கு எப்படி அவங்க டொனேஷன் கொடுக்க முடியும்ன்ற. சரி மாதாஜி, நான் பண்றாரு. சரி பண்ணுவீங்களா? நம்ம கண்டிப்பா. ஸ்ரீவத்சங்கம் பிரபு தெரியும் இல்லீங்களா? நம்ம அந்த பிடிஎஃப்ல போட்டிருக்காரு இல்லீங்களா? இல்ல மாதாஜி, ஒண்ணு இல்ல மாதாஜி, அது ஆக்சுவலி பேங்க். பிரபு இன்னைக்கு பெங்களூர் வராரு. இன்னைக்கு பிரபு பெங்களூர் வராரு. சோ நம்ம மீட் பண்ணணும்னு நினைச்சா கூட ஐ திங்க் இங்க பெங்களூர் இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் எல்லாருமே போய் பிரபுவை மீட் பண்ணலாம். ஆனா அது என்ன டைமிங்ஸ் என்னன்றது நான் உங்களுக்கு சொல்றேன் பிரபு, சரிங்களா? இன்னைக்கு நாளைக்கு 3 நாள் இருப்பார் போல இருக்கு எனக்கு தெரிஞ்சு. டில் சாட்டர்டே வரைக்கும் இருப்பார் போல இருக்கு. சோ நான் சாட்டர்டே போறேன் மாதாஜி, சாட்டர்டே போறேன் நானு. நம்ம நம்பர் வந்து சொல்ல மாதாஜி, அவங்க நான் கால் பண்றேன். அவங்களுக்கு 95 95 00 00 70 70 35 35 45 45. கலாவதி என் ஜெயந்தி. ஓகே மாதாஜி, நான் கால் பண்றேன். நான் உங்களுக்கு அப்னல் ஒரு ஃப்ரீயா இருக்குள்ள 9:30 நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது கால் பண்ணி அது எப்படி கனெக்ட் பண்ணி அவங்க வீட்ல யாராவது டெக்னிக்கலி கொஞ்சம் புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தா அவங்க கிட்ட பேசி இது எப்படி பண்றேன். இல்ல பண்ண மாதாஜி, அது ஒண்ணும் இது இல்ல. நான் சொல்ல விடுங்க, அவங்களுக்கு பண்ணிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே, थैंक यू பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி, थैंक यू பிரபுஜி. நம்ம வந்து மீட் பண்றது பார்க்கலாம் பிரபுஜி கிட்ட. ஓகே ஓகே மாதாஜி. யா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, அப்புறம் நேற்றுக்கு என்என்டி பிரபுக்கு ஒரு மெயில் போட்டிருக்கேன். அது என்ன ஒரு மெயில இப்போ வந்து இந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த இதுல இருக்காரு அவரு, ரொம்ப பிஸியா இருக்காரு. ஹி இஸ் நாட் ரெஸ்பாண்டிங். அதனால இந்த டெம்பிள்க்கு ரிலேட்டடா இருக்கிறவங்க வந்து இருக்காங்க, ஸ்ரீவத்சங்கம் பிரபுன்ட்டு. நீங்க அவங்களுக்கு கால் பண்ணீங்கனாலே நீங்க சொல்லலாம். அந்த ஸ்னாப்ஷாட் நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண ஸ்னாப்ஷாட் அவருக்கு வச்சிருங்க. அவர் செக் பண்ணிட்டு பில் அனுப்பிடுங்க. பேங்க் மூலமா அனுப்பிச்சேன் மாதாஜி. கரெக்ட் தான் மாதாஜி, பேங்க் மூலமா இருந்தாலும் உங்களுக்கு அந்த ரெசிப்ட்னுடைய இது கொடுத்துருப்பாங்க இல்லையா, அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லீங்களா, அந்த அக்னாலஜ்மெண்ட்டை நீங்க வந்து அவருக்கு வாட்ஸ்அப்ல வச்சிருங்க. ஓகே, அவர் செக் பண்ணிப்பாரு, உங்களுக்கு பில் அனுப்பிச்சிருவாரு. ஓகே ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். ஓம் நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த ஸ்வாமினி இதி நாமினே. நாமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे पश्चायते देशधारिणे. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनयशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம இன்னைக்கு 11th ஸ்லோகம் 16வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 11வது ஸ்லோகத்தை பார்க்க போகின்றோம். இந்த 11வது ஸ்லோகம் ஸ்வலங்கிருத்தம்
श्याम तुरंग योजितं रथं मृगेन्द्र ध्वजम् आश्रित पुरात् वृथोरथास्व दिव्यभक्ति युक्तया स्वशेनया दिग्विजयाय निर्गतः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। अलंकृतं श्यामतुरंगयोजितं रथं मृगेन्द्रध्वजम् आश्रितपुरात् वृतो रथाश्वतिविपत्तियुक्तया स्वसेनया दिग्विजयाय निर्गतः। अलंकृतம் நன்கு அலங்கரிக்கப்பட்ட ஷியாம கருநிற துரங்க குதிரைகள் யோஜிதம் கடிவாளம் பூட்டப்பட்ட ரதம் இரதம் மிருக இந்திர சிங்கம் துவஜம் கொடியை கொண்ட ஆஸ்ரித பாதுகாப்பின் கீழ் புராத் தலைநகரிலிருந்து விருதக சூழப்பட்டவாறு ரத தேரோட்டிகளால் அஸ்வ குதிரைப்படை திவிப்பத்தி யானைகள் யுக்தையா இவ்வாறு ஆயத்தமாகி ஸ்வசேனையா காலாட்படைகளுடன் திக் விஜயாய வெற்றி கொள்ளும் நோக்கத்திற்காக தீர்க்கதக வெளியேறி சென்றார். மொழிபெயர்ப்பு. பரிசுத்த மகாராஜன் கருநிற குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்தில் அமர்ந்தார். அவரது கொடி சிங்கத்தின் அடையாளம் பொறிக்கப்பட்டதாக இருந்தது. இவ்வாறு அலங்கரிக்கப்பட்டு தேரோட்டிகள் குதிரைப்படை யானைகள் மற்றும் காலாட்படை ஆகியவற்றால் சூழப்பட்டவாறு எல்லா திசைகளையும் வெற்றி கொள்வதற்காக அவர் தலைநகரிலிருந்து புறப்பட்டார். பொருளுரை. பரிசுத்த மகாராஜன் அவரது பாட்டனாரான அர்ஜுனனிலிருந்து வேறுபட்டிருந்தார். ஏனெனில் அவரது தேரில் வெள்ளை குதிரைகளுக்கு பதிலாக கருப்பு குதிரைகள் பூட்டப்பட்டிருந்தன. இவரது கொடியில் சிங்கக்குறி பொறிக்கப்பட்டு இருந்தது. அவரது பாட்டனாரின் கொடியோ கடிமானின் அடையாளத்தை கொண்டிருந்தது. நன்கு அலங்கரிக்கப்பட்டிருந்த ரதங்கள், குதிரைப்படை, யானைகள், காலாட்படை மற்றும் வாத்திய குழு ஆகியவற்றால் சூழப்பட்டிருந்த பரிசுத்த மகாராஜனின் அரச ஊர்வலம் கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுடன் போர் முனையிலும் கூட ரசிக்கக்கூடிய ஒரு நாகரிகத்தின் சின்னமாகவும் விளங்கியது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. க்ளோரிஃபிகேஷன் ஆஃப் த அவருடைய படைகளை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா புகழாரங்களை சூட்டப்படுகின்றது. ஸோ எவ்வாறு அவருடைய படைகள் வந்து இருக்கின்றது, அமைக்கப்பட்டு இருக்கின்றது. ஸோ கம்பேரிஷன், அர்ஜுனனுடைய தேர் பார்த்தீங்கன்னாக்கா வெண்ணிற குதிரைகள், இவரது பாத்தீங்கன்னாக்கா கருப்பு குதிரைகள். அந்த தேர்னுடைய கொடியில பாத்தீங்கன்னாக்கா ஹனுமனுடைய எம்ப்ளம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சின்னம் பதிக்கப்பட்டிருந்தது. இங்க வந்து சிங்கத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த கொடியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பதிக்கப்பட்டிருந்தது. நம்ம இந்திய தேசத்தினுடைய பாரத கண்டத்தினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா நேஷனல் அனிமல் கூட பாத்தீங்கன்னாக்கா சிங்கம் இல்லையா? சோ சாரி சிங்கம், புலி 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 சோ அதாவது லயன், சாரி டைகர். சோ ஸ்வலங்கிருதம் ஷியாம துரங்க யோஜிதம் ரதம் மிருகேந்திர த்வஜம் ஆசிரித புராத் விரதோ ரதாஸ்வ திவபக்தி யுக்தயா ஸ்வசேனயா திக்விஜயாய நிர்கதக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ அவர் வந்து எதற்காக வெற்றி கொள்ளணும்னு நினைக்கிறார்னாக்கா இன்டென்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இப்ப இருக்கக்கூடிய அந்த கலிகாலத்தினுடைய தொடர்ச்சி வந்து அவர் வந்து அறிகுறிகளை கண்டபொழுது எங்கெல்லாம் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது அந்த பாதிப்புகளை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிவர்த்தி செய்து அங்கே அமைதியை நிலைநாட்ட வேண்டும், அப்படிப்பட்ட அரசர்கள் வாழக்கூடிய அந்த ஸ்தலங்கள் எல்லாம் அவர் கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஷனுக்காக தான் இப்ப போருக்காக அவர் போறார். எதுவுமே வந்து சுயநலத்துக்காக போர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நாட்டு நன்மைக்காக செய்வது என்பது போர் அக்செப்டட் ஆக்சுவலி. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது பாத்தீங்கன்னா பவர் வந்து எல்லாருக்குமே வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சிட்டு நம்மளுடைய சுயநலத்திற்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே போர் முனைக்கு செல்லக்கூடாது. ஸோ இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜன் செய்தது கரெக்டான இதுன்றதை வந்து நாம் இதுல இருந்து தெரிந்து கொள்கின்றோம். பரீட்சித் மகாராஜனின் கருநிற குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்தில் அமர்ந்தார். அவரது கொடி சிங்கத்தின் அடையாளம் பொறிக்கப்பட்டதாக இருந்தது. இவ்வாறு அலங்கரிக்கப்பட்டு தேரோட்டிகள், குதிரைப்படை, யானைகள் மற்றும் காலாட்படை ஆகியவற்றில் சூழப்பட்டவாறு எல்லா திசைகளிலும் வெற்றி கொள்வதற்காக அவர் தலைநகரிலிருந்து புறப்பட்டார். சோ எங்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் கலியினுடைய இம்பாக்ட்னால அந்த அரசாங்கத்துல வந்து ப்ராப்ளம் பாதகம் அமைந்திருக்கின்றதோ அதை எல்லா மீதம் இருக்கிறவர்கள் எல்லாருமே அவர் கீழே
சிற்றரசுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி கப்பம் கட்டிட்டு அவர் சொல்லக்கூடிய அந்த அதாவது அவங்களும் அந்த நாட்டு அவருடைய சட்ட திட்டங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களே அவர் எதுவும் செய்யவில்லை. ஆனால் ஸோ கலியினுடைய இம்பாக்ட் இருக்கக்கூடிய அந்த தேசங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து கண்டிப்பாக தன் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே வந்து அமைதியை நிலைநிறுத்தணும், கலியினுடைய இம்பாக்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த போரையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது நடத்தி செல்கின்றார். சோ இந்த குதிரைப்படை, யானைகள், காலாட்படை மற்றும் வாத்திய குழு ஆகியோட்டால் சூழப்பட்டிருந்த பரீட்சித் மகாராஜனின் அரச ஊர்வலம், அந்த ஊர்வலம் பாத்தீங்கன்னாக்கா ரசிக்க தகுந்ததாக இருந்தது. அதாவது போருக்கு போற மாதிரியே தெரியல. அந்த உன்னதமான அந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது மாதிரி இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா டீடைல்டு பர்பட்ல பாத்தீங்கன்னாக்கா அழகாக பிரபுபாதர் வந்து விளக்கி இருக்கிறார். இங்கே போர் முனையிலும் கூட ரசிக்கக்கூடிய ஒரு நாகரிகத்தின் சின்னமாக, சிவிலைசேஷன் சோ அதாவது சின்னமாகவும் அது விளங்கியது. சோ அந்த அளவுக்கு அழகா இருந்தது அந்த படையினுடைய ஊர்வலம் என்பதை இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் விளக்குகிறார். எஸ் டிவி பிரேம மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம். பத்ராஸ்வம் கேதுமாலம் ச பாரதம் சோத்தரான் குரூன் கிம் புருஷதானி வர்ஷானி விஜித்ய ஜக்ருஹேஹ பலிம். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்ராஸ்வம் கேதுமாலம் ச பாரதம் சோத்தரான் குரூன் கிம் புருஷாதீனி வர்ஷானி விஜித்ய ஜக்ருஹே பலிம். பத்ராஸ்வம் கேதுமாலம் ச மேலும், பாரதம் ச மேலும், உத்தரான் வடநாடுகள், குருக்களின் ராஜ்யம், கிம் புருஷ ஆதீனி இமாலயத்தின் வடக்கு புறத்துக்கு அப்பால் உள்ள ஒரு நாடு, வர்ஷாணி மண்ணுலகின் பகுதிகள், விஜித்ய வென்று, ஜக்ரே வசூலித்தார், பலிம் பலம். மொழிபெயர்ப்பு. பரீட்சித்து மகாராஜன் பிறகு பத்ராஸ்வம், கேதுமாலம், பாரதம், உத்தர குருவர்ஷம், கிம்புருஷம் முதலான மண்ணுலகின் எல்லா பகுதிகளையும் வென்று அவற்றின் அரசர்களிடமிருந்து கப்பம் வசூலித்தார். பொருளுரை. பத்ராஸ்வம் மேரு பர்வதத்திற்கு அருகில் உள்ள இந்நிலப்பரப்பு கந்தமாதன பருவத்திலிருந்து உப்பு கடல் வரை பறந்துள்ளது. இந்த வருஷம் அல்லது பகுதியை பற்றிய ஒரு விவரணம் மகாபாரத்தில் பீஷ்ம பருவம் 7.14-18 உள்ளது. விவரணம் திருதராஷ்டிரருக்கு சஞ்சயினால் கூறப்பட்டதாகும். இந்த வருஷமும் யுதிஷ்டிர மகாராஜனால் கைப்பற்றப்பட்டிருந்ததால் இதுவும் அவரது ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. பரீட்சித்து மகாராஜன் அவரது பாட்டனாரால் ஆளப்பட்ட எல்லா நாடுகளுக்கும் சக்கரவர்த்தி என்று முறைப்படி அறிவிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் அத்தகைய நாடுகளிலிருந்து கப்பம் வசூலிப்பதற்காக தமது தலைநகரிலிருந்து வெளியேறியிருந்த சமயத்தில் தமது உயர்வை அவர் நிலைநாட்ட வேண்டியிருந்தது. கேதுமாலம். இந்த மண்ணுலகம் 7 சமுத்திரங்களால் 7 தீவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மத்தியில் உள்ள தீவு ஜம்பு தீபம் என்று அழைக்கப்படுகிறது. இது 8 பெரும் மலைகளால் 9 வருஷங்களாக அல்லது பகுதிகளாக வகுக்கப்பட்டுள்ளது. மேற்கூறிய 9 வருஷங்களில் பாரத வருஷமும் ஒன்றாகும். கேதுமாலமும் 9 வருஷங்களில் ஒன்றென விவரிக்கப்படுகிறது. கேதுமால வருஷத்தில் பெண்ணினம் தான் மிகவும் அழகு வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. இவ்வருஷம் அர்ஜுனனாலும் கைப்பற்றப்பட்டது. உலகின் இப்பகுதியை பற்றிய ஒரு விவரணம் மகாபாரதத்தில் சபா பர்வம் 28.6 உள்ளது. உலகின் இப்பகுதி மேரு பர்வதத்தின் மேற்கு புறத்தில் உள்ளது என்றும் இதன் வாசிகள் 16,000 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்வது வழக்கம் என்றும் கூறப்படுகிறது. பீஷ்ம பருவம் 6.31. உலகின் இப்பகுதியில் வாழும் மக்கள் பொன்னிறமான மேனியை கொண்டுள்ளனர். பெண்களோ ஸ்வர்கலோக தேவதைகளுக்கு ஒப்பானவர்களாவர். அங்குள்ள வாசிகள் எல்லா வகையான நோய்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுபட்டவர்களாக உள்ளனர். பாரத வருஷம். இப்பகுதியும் ஜம்பு தீபத்தின் 9 வருஷங்களில் ஒன்றாகும். பாரத வருஷத்தை பற்றிய ஒரு விவரணம் மகாபாரத்தில் பீஷ்ம பருவம் அத்தியாயம் 9.10 கொடுக்கப்பட்டுள்ளது. ஜம்பு தீபத்தின் மத்தியில்
லாவிருத வருஷமும் அதன் தெற்கு பகுதியில் ஹரி வருஷமும் உள்ளன. இவ்வருஷங்களை பற்றிய விளக்கம் மகாபாரதத்தில் சபா பர்வம் 28-78 பின்வருமாறு தரப்பட்டுள்ளது. நகராம்ச வனாம் சைவ நதீச்ச விமலோதகாக புருஷான் தேவ கல்பாம்ச நாரீச்ச பிரிய தர்சனாக அதிருஷ்ட பூர்வான் சுபகான்ச ததர்வ தனஞ்சயக ஸ்ரதனானி ச சுப்ராணி நாரி ரசாம் நிபாக. இவ்விரு வருஷங்களில் உள்ள பெண்களும் மிகவும் அழகானவர்கள் என்றும் இவர்களில் சிலர் அப்சரா எனப்படும் சொர்க்கலோக பெண்களுக்கு ஈடானவர்கள் என்றும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தரகுரு வேத பூலோகத்தின்படி ஜம்புத்வீபத்தின் வடக்கு பகுதி உத்தரகுரு வருஷம் என்று அழைக்கப்படுகிறது. முப்புறங்களில் உப்புக்கடலால் சூழப்பட்டு தீபகற்பமாக விளங்கும் இவ்வருஷம் சிருங்கவான் மலையால் கிரண்ய வருஷத்திலிருந்து பிரிக்கப்பட்டுள்ளது. கிம்புரு வருஷக இது 16,000 மைல்கள் அகலமும் 80,000 மைல்கள் நீளமும் உயரமும் கொண்ட பிரம்மாண்டமான இமயமலையின் வடக்கு பகுதியில் உள்ளது. இப்பகுதியும் அர்ஜுனனால் கைப்பற்றப்பட்டதாகும். சபா பருவம் 28.12. கிம்புருஷர்கள் தட்சனுடைய ஒரு மகனின் சந்ததியினராவர். யுதிஷ்ட மகாராஜன் ஒரு அஸ்வமேத யாகத்தை இயற்றிய போது இந்நாடுகளில் வசிப்பவர்களும் அவ்விழாவில் பங்கேற்று அவருக்கு கப்பம் கட்டினர். உலகின் இப்பகுதி கிம்புருஷ வருஷம் அல்லது சமயங்களில் இமாலய மாகாணம் ஹிமவதி என்று அழைக்கப்படுகிறது. சுகதேவ கோஸ்வாமி இந்த இமாலய மாகாணத்தில் தான் பிறந்தார் என்றும் பிறகு இமாலய நாடுகளை கடந்து பாரத வருஷத்திற்கு வந்தார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது பரீட்சித்து மகாராஜன் உலகம் முழுவதையுமே கைப்பற்றினார். உலகின் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய எல்லா திசைகளிலும் உள்ள எல்லா கடல்களுக்கும் சமுத்திரங்களுக்கும் அடுத்துள்ள எல்லா நாடுகளையும் அவர் கைப்பற்றினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவருடைய அதாவது பாத்தீங்கன்னா திக்விஜயங்கள் இல்லையா? சோ எங்கெல்லாம் அவருக்கு கப்பம் வரவில்லை, எங்கெல்லாம் கலியினுடைய இம்பாக்ட் இருக்கோ அங்கெல்லாம் கப்பம் கண்டிப்பா கிடையாது. சோ அந்த இதுகளை பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த மாநிலங்கள், அந்த ஸ்தலங்கள் எல்லாம், அந்த ராஜ்யத்தை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து கைப்பற்றினார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த ராஜாக்களும் பாத்தீங்கன்னாக்கா கப்பம் earlier அவங்களுடைய பாட்டனார்களாக இருந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் மற்றும் யுதிஷ்டர் அவருடைய ஆட்சி காலத்துல இவங்க எல்லாருமே அந்த எல்லாம் அவங்களுடைய கீழே தான் இருந்தாங்க. ஆனா காலப்போக்குல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அந்த கப்பம் கட்ட மறுத்து சுயமாக அவர்கள் வாழ தொடங்கிய பிறகு பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து அந்த கலினுடைய இம்பாக்டை வந்து குறைக்கணுன்றதுக்காக தான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பகுதிகளையும் ஒரு சாம்ராஜ்யத்தின் கிளைவே அவர் வந்து சேர்த்தார். அதனால்தான் அவர் சக்கரவர்த்தி. பரீட்சித் மகாராஜ் ஆல்சோ யுதிஷ்டர மகாராஜனை போல வந்து சக்கரவர்த்தி தான். சோ அதாவது பல்வேறு நாடுகளை வந்து ஒரே அண்டர் 1% பாத்தீங்கன்னாக்கா ஒருவருடைய கொடை கீழ் வந்து இருப்பதால சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. சக்கரவர்த்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா the highest power. சோ அதான் அந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜாவும் அடைந்தார். பத்ராஸ்வம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா வருஷம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நிலப்பரப்பை குறிக்கின்றது. அதாவது ஒரு நாடு அதனுடைய பவுண்டரியை குறிக்கின்றது. சோ ஒரு தேசத்தை குறிக்கின்றது. இப்ப பாரத கண்டம் அப்படின்னு சொல்லுவோம், பரத தேசம், பரத வருஷம் அப்படிங்கிறது எல்லாமே ஒன்றுதான். சோ பத்ராஸ்ரவம் கேதுமாலம் சா பாரதம் சோத்ரான் குருன் கிம் புருஷாதானி வர்ஷானி விஜயித் ஜக்ருஹே பலிம். அதாவது பாத்தீங்கன்னா எந்தெந்த பகுதிகளை அவர் வந்து வெற்றி கொண்டார் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நமக்கு தெரிகின்றது. சோ பரீட்சித் மகாராஜன் பிறகு பத்ராஸ்ரவம், கேதுமாலம், பாரதம், உத்தர குருவர்ஷம், கிம்புருஷம் மற்றும் மண்ணுலகின் எல்லா பகுதிகளையும் வென்று அவற்றின் அரசர்களிடம் பாத்தீங்கன்னாக்கா கப்பம் வசூலித்தார். அதாவது எல்லாமே அவருக்கு கீழே. நம்ம இந்த சங்கல்பத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஜம்பு தீபம், பாரத கண்டம் இதெல்லாம் நம்ம வந்து கேட்போம் இல்லையா? சோ அந்த காலத்துல வந்து இருந்த நாமங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வேத சாஸ்திரங்கள்ல இருக்கு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா யுனைடெட் ஸ்டேட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா US, UK அப்படிலாம் நம்ம சொல்றோம். ஆனா அந்த காலத்துல இந்த மாதிரி நாமங்களை கொண்டுதான் இருந்தது. கிம்புருஷம், குரு வருஷம், அந்த மாதிரி கேதுமாலம், பத்ராசவம் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாவற்றையுமே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றி கொண்டார். சோ அது எந்தெந்த இடத்துல எல்லாம் இதனுடைய ரெஃபரன்ஸ் இருக்குன்னாக்கா மகாபாரதத்துல சபா பருவம், அதுக்கப்புறம் பீஷ்ம பருவம் பாத்தீங்கன்னாக்கா அப்பதான் இந்த பீஷ்ம பருவத்துலதான் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்தது பகவத்கீதையில அப்படிங்கிறது. பீஷ்ம பருவத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய
இன்ஃபர்மேஷன். ஒரு எப்படி நம்ம வந்து காண்டங்களாக வந்து பிரிக்கின்றோம், ராமாயணத்தை காண்டங்கள் இல்லையா, சுந்தர காண்டம் அந்த மாதிரி எல்லாம் பிரிக்கிறோம்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாபாரதத்திலேயே வந்து பருவங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் பிறந்தது ஒரு பருவம், அதுக்கப்புறம் வளர்ந்தது ஒரு பருவம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பருவமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்து செல்லப்படுகின்றது. ஸோ பீஷ்ம பருவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பகவத்கீதை உபதேசம் செய்த பருவம் வந்து பீஷ்ம பருவம் தான். ஸோ இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய அதாவது அந்த பகுதி மக்களுடைய, அதாவது அவங்க எப்படி இருப்பாங்க அதை பற்றி எல்லாம் விளக்குறது தான். ஸோ பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பர்டிகுலர் மேரு பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் பாத்தீங்கன்னாக்கா மேல வந்து தேவதைகள், அதாவது பாத்தீங்கன்னா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை போல இருக்கக்கூடிய அந்த அழகான பெண்கள் எல்லாம் இருக்கிறதா இந்த பகுதியில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. ஈவன் ஜம்பூ தீபத்திலையும் அதே மாதிரிதான் அப்படிங்கிறது வந்து அப்சரஸை போன்று இருக்கக்கூடிய பெண்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எல்லா வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு எல்லா திசைகளிலுமே, அதாவது கடலை தவிர மிச்சம் எல்லா இருக்கக்கூடிய நிலப்பரப்புகள் எல்லாமே ஓர் ஆட்சிக்கு கீழே எடுத்துட்டு வந்தாரு யாரு பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜ். சோ 13ல இருந்து 15வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா மல்லிகா மாதாஜி நீங்க வாசிக்க. தத்ர தத்ரோபஸ்ருண்வானஹ ஸ்வபூர்வேஷாம் மகாத்மனாம் பர்கியாமானம் சசயச கிருஷ்ண மகாத்மிய சுசுகம் ஆத்மானம் சா பரித்ராதம் அஸ்வதாம்னோ அஸ்தர தேஜசஹ ஸ்நேகம் சா வருஷிணி பார்த்தனாம் தேஷாம் பக்திம் சகேஷவே தேப்ய பரம சந்துஷ்ட பிரீத்தி உரும்பித லோச்சனஹ மகாதனானி வாசாம்சி ததௌஹாரான் மகாமனஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத்ர தத்ரோபஸ்வான ஸ்வபூர்வேஷாம் மகாத்மானம் பிரஹீயமானம் யச கிருஷ்ண மகாத்மிய சூசகம் ஆத்மானம் ச பரித்ராதாம் அஸ்வத்தாம்னோ அஸ்திர தேஜசஹ ஸ்நேகம் ச விருஷ்ணிபாதானாம் தேஷாம் பக்தி ச கேசவே தேப்ய பரம சந்துஷ்ட பிரீதி உஜ்ரும்பித லோச்சனஹ மகாதனானி வாசாம்சி ததௌஹாரான் மகாமனஹ. தத்ர தத்ர அரசர் சென்ற இடமெல்லாம் உபஸ்ருவான தொடர்ச்சியாக அவர் கேள்விப்பட்டார். ஸ்வபூர்வேஷாம் அவரது முன்னோர்களை பற்றி, மகா ஆத்மனாம் பகவானின் சிறந்த பக்தர்களான அவர்கள் அனைவரும், பிரஹீயமானம் இவ்வாறு கூறியவர்களுக்கு, ச மேலும், யச பெருமைகள், கிருஷ்ண பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், மகாத்மிய சிறப்புடைய செயல்கள், சூசகம் சுட்டிக்காட்டும், ஆத்மானம் அவரையே, ச மேலும், பிரதிவிராதம் பிரீத்ராதம் விடப்பட்ட, அஸ்வத்தாமனின் அஸ்திர ஆயுதம், தேஜச சக்தி வாய்ந்த கதிர்கள், ஸ்நேகம் ச மேலும், விருஷ்ணி பார்த்தானாம் விருஷ்ணி மற்றும் பிருதா ஆகியோரின் வம்சங்களுக்கு இடையில், தேஷாம் அவர்கள் அனைவரின், பக்தி ச மேலும், கேசவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், தேப்ய அவர்களிடம், பரம மிகவும் சந்தோஷம் அடைந்தார், பிரீத்தி கவர்ச்சி, உஜ்ரும்பித மகிழ்ச்சியுடன் திறந்தார், லோச்சன அத்தகைய கண்களை உடையவர், மகாதனானி விலையுயர்ந்த செல்வங்கள், வாசாம்சி துணிமணிகள், ததௌ தானமாக அளித்தார், ஹாரான் ஆரம், மகாமனா பரந்த நோக்குடையவர். மொழிபெயர்ப்பு. அரசர் சென்ற இடமெல்லாம் பகவானின் பக்தர்களான அவரது முன்னோர்களின் பெருமைகளை பற்றியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பெருமைக்குரிய செயல்களை பற்றியும் அவர் தொடர்ந்து கேள்விப்பட்டார். அஸ்வத்தாமனுடைய சக்தி வாய்ந்த ஆயுதத்தின் வெப்பத்திலிருந்து தாம் பகவானால் காப்பாற்றப்பட்டதை பற்றியும் அவர் கேள்விப்பட்டார். பிருதாவிற்கு பகவான் கேசவனிடம் இருந்த ஆழ்ந்த சிநேகத்தின் காரணத்தால் விருஷ்ணி மற்றும் பிரதாவின் வம்சத்தினருக்கு இடையில் இருந்த ஆழ்ந்த அன்பை பற்றியும் மக்கள் ஞாபகப்படுத்தி கூறினர். இத்தகைய பெருமைகளை புகழ்ந்து பாடியவர்களிடம் மிகவும் திருப்தியடைந்த அரசர் பெரும் மகிழ்ச்சியுடன் தமது கண்களை திறந்தார். பெருந்தன்மையின் காரணத்தால் விலையுயர்ந்த ஆபரணங்களையும் துணிமணிகளையும் அவர்களுக்கு பரிசாக அளித்தார். பொருளுரை. அரசர்களுக்கும் அரசாங்க உயர் அதிகாரிகளுக்கும் வரவேற்புரை அளிக்கப்படுவது வழக்கம்.
இது நினைவிற்கெட்டாத காலத்திலிருந்து தொடர்ந்து வரும் ஒரு முறையாகும். மேலும் பரீட்சித் மகாராஜனும் புகழ்பெற்ற உலக பேரரசர்களுள் ஒருவர் என்பதால் உலகமெங்கும் அவர் சென்ற இடங்களில் எல்லாம் வரவேற்புரைகள் அளிக்கப்பட்டன. அந்த வரவேற்புரைகள் கிருஷ்ணரை பற்றியவை ஆகும். அரசர் என்பது அரசரையும் அவரது அந்தரங்க சகாக்களையும் குறிப்பதை போலவே கிருஷ்ணர் என்பது கிருஷ்ணரையும் அவரது நித்தியமான பக்தர்களையும் குறிப்பதாகும். கிருஷ்ணரையும் அவரது தூய பக்தர்களையும் பிரிக்க முடியாது. எனவே பக்தரை புகழ்வது பகவானை புகழ்வதற்கும் பகவானை புகழ்வது பக்தரை புகழ்வதற்கும் ஒப்பாகும். தமது முன்னோர்களான யுதிஷ்டிர மகாராஜன் மற்றும் அர்ஜுனன் போன்றவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் செயல்களுடன் சம்பந்தப்பட்டிருக்கவில்லை என்றால் அவர்களது பெருமைகளை பற்றி கேட்பதில் பரீட்சித் மகாராஜன் திருப்தி அடைந்திருக்க மாட்டார். பக்தர்களை காப்பதற்காகவே முக்கியமாக பகவான் அவதரிக்கிறார். பரித்ராணாய சாதுனாம், பகவானையும் அவரது வெவ்வேறு சக்திகளையும் பிரிந்து நொடி பொழுதும் பக்தர்களால் வாழ முடியாது என்பதால் பகவான் போற்றப்படும் போது பக்தர்களும் போற்றப்படுவார்கள் ஆகின்றனர். பகவான் அவரது செயல்களாலும் பெருமைகளாலும் பக்தரின் அருகிலேயே இருக்கிறார். எனவேதான் பகவானின் செயல்கள் புகழப்பட்ட பொழுது அவரது இருப்பை பரீட்சித் மகாராஜன் உணர்ந்தார். குறிப்பாக தன் தாயின் கருவில் தான் பகவான் காப்பாற்றப்பட்டதை பற்றி கேட்ட பொழுது பகவானின் இருப்பை பரீட்சித் மகாராஜன் நன்குணர்ந்தார். பகவானின் பக்தர்கள் ஆபத்தில் சிக்கிக் கொள்வதே இல்லை. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து நிறைந்ததாக உள்ள ஜட உலகில் பக்தர்கள் ஆபத்தான நிலைகளில் வைக்கப்படுவது போல் காணப்படுகின்றனர். அச்சமயங்களில் பகவானால் அவர்கள் காப்பாற்றப்படும் பொழுது பகவான் புகழ்ந்து போற்றப்படுகிறார். பாண்டவர்களை போன்ற பகவானின் பக்தர்கள் குருஷேத்திர போர்க்களத்தில் சிக்கிக் கொண்டிருக்காவிட்டால் பகவானும் பகவத்கீதையை பேசியவர் என்று புகழப்பட்டிருக்க மாட்டார். பகவானுடைய அத்தகைய செயல்கள் அனைத்தும் வரவேற்புரைகளில் குறிப்பிடப்பட்டன. பரீட்சித் மகாராஜனும் அவ்வாறு வரவேற்புரை நிகழ்த்தியவர்களிடம் திருப்தி அடைந்து அவர்களுக்கு போதுமான வெகுமதிகளை அளித்தார். ஆனால் இன்றைய வரவேற்புரைகளில் பெரும்பாலும் உண்மை இருப்பதில்லை. பதவியில் இருப்பவரை மகிழ்விப்பதற்காக மட்டுமே செய்யப்படும் இவ்வுரைகளில் பொய்யான முகத்துதிகள் நிறைந்துள்ளன. மேலும் அத்தகைய வரவேற்புரைகளை அளிப்பவருக்கு அதை பெரும் ஏழை நிர்வாகி தகுந்த சன்மானம் அளிப்பது அரிது. ஹரே கிருஷ்ணா பாபாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வம்சத்தினுடைய புகழாரங்களை பற்றி பேசப்படுகின்றது. சோ எல்லா திக்குகளையுமே அவர் வென்று தன்னுடைய ஆட்சிக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு வந்தாரு. கப்பங்களையும் வசூலித்தார். சோ கலியினுடைய இம்பாக்ட குறைக்கணுன்ற ஒரு நோக்கத்திற்காக தான். தத்ர தத்ரோ பஸ்ருன் வானக சர்பூர்வேஷா மகாத்மனாம் பரிகீரியமானாம் சசய கிருஷ்ண மகாத்மிய சுஷகம் ஆத்மனாம் ஷ பரித்ராதம் அஸ்வத்தாமன்யோ அஸ்திர தேஜசஹ ஸ்நேகம் சா விஷ்ணி பிரார்த்தானாம் தேஷாம் பக்திம் ஷா கேசவே சோதயப்ய பரம சந்துஷ்ட பிரீத்தி உஜ்ரும்பித லோச்சனஹ மகாதனானி வாஷாம்ஷி ததௌஹாரன் மகாமனஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அரசர் சென்ற இடமெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த மாதிரி வெற்றி கொண்டு பாத்தீங்கன்னாக்கா போன அந்த திசை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானின் பக்தர்களான அவரது முன்னோர்களின் பெருமைகளை பற்றியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பெருமைக்குரிய செயல்களை பற்றியும் அவர் தொடர்ந்து கேள்விப்பட்டார். சோ அந்த காலத்துல இருந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா அதை கண்டவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாண்டவர்களுடைய பெருமைகளையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பெருமைகளையும் பாத்தீங்கன்னாக்கா சொல்ல ஆரம்பித்தார்கள். அஸ்வத்தாமனுடைய சக்தி வாய்ந்த ஆயுதத்தின் வெப்பத்தினால் தாம் பகவானால் காப்பாற்றப்பட்டதை பற்றியும் அவர் கேள்விப்பட்டார். சோ அதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஜனங்களுக்கு கூட தெரிஞ்சிருந்தது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாட்டினுடைய பிரஜைகளுக்கு கூட அங்கே நிழந்த அதாவது அஸ்வத்தாமனுடைய அந்த பிரம்மாஸ்திரத்தினால் உத்திரையினுடைய கருவில் இருந்த அதாவது பரீட்சித்துக்கு ஆபத்து, அதாவது அவர் புனர்ஜென்மம் பெற்ற மாதிரிதான் இல்லையா. பகவானுடைய யோகமாயனுடைய சக்தியால் அதாவது உத்திரையினுடைய கருவில் இருக்கக்கூடிய அந்த கருவை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் ரட்சித்தார் என்பதை வந்து தெரிந்து கொள்கிறோம். பிதாவிற்கு பகவான் கேசவனிலிருந்து ஆழ்ந்த சிநேகத்தின் காரணத்தால் அதாவது பாத்தீங்கன்னாக்கா குந்தி தேவி பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பாத்தீங்கன்னாக்கா அளப்பரியாத அதாவது பாசத்தையும் அதாவது நேசத்தையும் வச்சிருந்தார். அண்ணன் மகன் என்பதும் சரி, அதோட
நாராயணுடைய சொரூபம் அப்படின்றது வந்து அவருக்கு ஒரு இது, அதாவது பகவான் ஸ்ரீமன் நாராயணுடைய சொரூபம்ன்றது அவங்களுடைய இது. ஆனா பகவான் கிருஷ்ணரிடம் இருந்துதான் எல்லா விரிவங்கங்களுமே வருகின்றது என்று நாம வந்து பாத்தீங்கன்னாக்க படிக்கின்றோம். அதுதான் வந்து நிஜம். ஆனா நம்ம அதாவது பாத்தீங்கன்னாக்க இந்த பூலோகத்துல பிறக்கும் பொழுது நமக்கு ஒரு பர்டிகுலர் ரூபத்தின் மேல இருக்கக்கூடிய பற்றுதல், ராம அவதாரத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல், நாராயண ஸ்வரூபத்தின் மீது இருக்க பற்றுதல். சோ அதனால அவங்கவுங்களுடைய அபிப்பிராய பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா அந்த இது பாத்தீங்கன்னா பற்றுதலை வந்து வளர்த்துக் கொள்கிறார்கள். காரணத்தால் விஷ்ணி வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுகுல வம்சத்தை குறிப்பது. பிரிதா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கே அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம குரு வம்சத்து வந்தவங்க அவங்க. அதாவது குரு வம்சத்துல வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அந்த வம்சத்தை சேர்ந்தவராக ஆகிவிடுகின்றார். சோ அவருக்கு வந்து விஷ்ணி வந்து தாய் வீடு மாதிரி விஷ்ணி குலம் வந்து. இடையில் ஆழ்ந்த அன்பை பற்றிய மக்கள் ஞாபகப்படுத்தி கூறினர். இத்தகைய பெருமைகளை புகழ்ந்து பாடியவர்களிடம் மிகவும் திருப்தி அடைந்த அரசர் தன்னுடைய பாட்டனார்கள் மற்றும் தன் வம்சத்தினவர்களுடைய மகிமை எல்லாம் கேள்விப்பட்டு பகவானுடைய மகிமையும் அவரால் தாம் ரட்சிக்கப்பட்டதை எல்லாம் கேள்விப்பட்ட பொழுது அவர் ரொம்பவுமே ஆனந்தப்பட்டு அப்படிப்பட்ட அந்த புகழாரங்கள் சூடப்பட்ட மக்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆபரணங்களையும் துணிமணிகளையும் பாத்தீங்கன்னாக்கா பரிசாக அளித்தார். சோ அததான் வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய எக்ஸ்பிளனேஷன்லயும் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது இல்லையா. சோ எங்கே சென்றாலும் உயர் அதிகாரிகள் இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு மினிஸ்டர் வராரு, ஒரு பிஎம் வராரு, ஒரு சிஎம் வராருன்னா அதுக்கான ரிசீவிங் இதுவே பாத்தீங்கன்னாக்கா புரோட்டோகாலே டிஃபரெண்டா இருக்கும் இல்லையா. அதே மாதிரிதான் அந்த காலகட்டங்களையும் அரசர்கள் வருகின்றார்கள் என்றால் அவர்களை வரவேற்பதற்கு ஒரு இது இருக்கு, முறை இருக்கு. அந்த முறைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த காலத்திலுமே அதாவது பரிபாலித்தார்கள் என்பது நாம் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். மேலும் பரீட்சித் மகாராஜனும் புகழ்பெற்ற உலக பேரரசர்களுள் ஒருவர் என்பதால் உலகெங்கிலும் அவர் சென்ற இடங்களில் எல்லாம் வரவேற்புரைகள் வந்து அளிக்கப்பட்டன. அந்த வரவேற்புகளை கிருஷ்ணரை பற்றியவையாகும். அரசர் என்பதும் அரசரை அவரது அந்தரங்க சகாக்கள் குறிப்பது போல கிருஷ்ணரும் அவருடைய அந்தரங்க சகாக்களான பக்தர்கள் அவர்களை பற்றியும் வந்து குறிப்பதாகும். கிருஷ்ணரையும் அவரது தூய பக்தர்களையும் பிரிக்கவே முடியாது. எனவே பக்தரை புகழ்வது பாத்தீங்கன்னாக்கா பகவானை புகழ்வதற்கு சமம். நாமும் ஒரு ஆச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னாக்கா குளோரிபிகேஷன் பாத்தீங்கன்னா ஷீலா பிரபுபாதா கி ஜெயன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் அதாவது நம்ம ஈவன் ராமானுஜாச்சாரியா, மத்வாச்சாரியா இவங்களுக்கு எல்லாமே புகழாரங்கள் சூட்டுவது எதுன்னா நாம சூட்டக்கூடிய புகழாரங்கள் அனைத்தும் பகவானுக்கே போய் சேர்கின்றது. ஏனென்றால் அவர்கள் எல்லாமே பகவானுடைய தூய பக்தர்கள் ஆகின்றனர். பகவானை புகழ்வது அவருடைய பக்தர்களையும் புகழ்வதற்கு சமமாக வந்து கூறப்பட்டிருக்கின்றது. மற்றும் அதாவது தமது முன்னோர்களான யுதிஷ்ட மகாராஜன் மற்றும் அர்ஜுனன் போன்றவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் செயல்களுடன் பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை என்றால், அதாவது அவருடைய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா காட் சென்ட்ரிக் அதாவது கிருஷ்ணா சென்ட்ரிக்கா இருந்தது. பகவானை மையமாக வைத்துதான் அனைத்து செயல்களுமே பாண்டவர்கள் செய்தார்கள். அதே வழியை எல்லாருமே பின்பற்றினால் இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா நிம்மதி என்பது தானாக வந்து சேரும். பக்தியையும் பகவானையும் மையமாக கொண்டு நாம ஒவ்வொரு காரியத்தையுமே நாம செயல்படுத்துவோம் என்றால் எவ்வளவு பெரிய சங்கடமாக இருந்தாலும் அந்த சங்கடத்திலிருந்து நம்மளால வெளியில வர முடியும். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரட்சணையை வந்து பகவானே நமக்கு கொடுத்துருவார். ஏனென்றால் நம்மளுடைய சமர்ப்பணமும் அப்படி இருக்கும். பக்தி என்பது பாத்தீங்கன்னா நம்மள சமர்ப்பண நிலைக்கு எடுத்து செல்லும். அது பேசிக்கலி நம்பிக்கையிலிருந்து தான் வர்றது. நாம நம்பணும். பக்தியை செய்யும் பொழுது பகவான் மீது பூரணமான நம்பிக்கை வைத்து செய்யணும். அது ரொம்ப முக்கியம். அந்த செயல்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள் செய்தார்கள். கேட்பதில் பரீட்சித் மகாராஜன் திருப்தி அடைந்திருக்க மாட்டார். பக்தர்களை காப்பதற்காகவே முக்கியமாக பகவான் அவதரிக்கிறார் இல்லையா. 4th சாப்டர்ல அதுதான் பாக்குறோம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனத்தாய சம்பவாமி யுகே யுகே யுகந்தோறும் தோன்றுகின்றேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரித்ராணாய சாதுனாம் சாதுக்களை, அதாவது சாதுக்கள்னால் பக்தர்களை ரட்சிப்பதற்காகும். விநாசாய சதுஷ்கிருதாம் அதாவது விநாசம் செய்பவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களை அழிப்பதற்காகும். தர்ம சம்ஸ்தாபனத்தாய அதாவது தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் தர்ம சம்ஸ்தாபனத்தாய சம்பவாமி யுகே யுகே அதாவது ஒவ்வொரு யுகந்தோறையுமே இது நடக்கின்றது, இந்த சம்பவம் வந்து நிகழ்கின்றது என்பதை பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்லோகத்துல அழகா வந்து சொல்லியிருக்காரு. அவரது வெவ்வேறு சக்திகளை பிரித்து நொடி பொழுதும் பக்தர்களால் வாழவே முடியாது.
பக்தர்கள் மாத்திரமே கிடையாது, நாமளும் பாத்தீங்கன்னாக்கா உண்மையை அந்த யோக மாயையை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளாமல் இந்த மகா மாயையால் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த யோக மாயமிலிருந்து பிரிந்து இருக்கின்றோம். சோ அஜ்ஞானத்தில் உழன்று கொண்டிருக்கின்றோம். இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாவில் இருக்கக்கூடிய உயிரும் பகவானுடைய சொரூபம், அந்த பரமாத்மனுடைய சொரூபம் என்பதை மறைந்திருக்கின்றோம். சோ இந்த ஸ்பிரிச்சுவல் என்டைட்டி இந்த உடலுக்குள்ள இல்லைன்னாலே இந்த பிரபஞ்சம் இயங்காது அப்படிங்கறது வந்து முன்னாடி இருந்த ஸ்லோகத்துல நாம எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? சோ இந்த வெறுமனே ஜடம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்றால் பிகாஸ் ஆஃப் த பிரசன்ஸ் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் என்டைட்டி. சோ நம்ம எல்லா உயிர்வாழிகளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பகவானுடைய சொரூபம் இந்த இடத்துல நித்திய சொரூபம் இருப்பதால் மட்டுமே இந்த உலகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இயங்கி கொண்டிருக்கின்றது. சோ நாம வந்து இந்த ஜீவன் இந்த இல்ல உலகத்துல இல்லைன்னாக்கா இங்க எதுவுமே வந்து ஆக்டிவ் கிடையாது, நத்திங் இஸ் ஒர்க்கிங் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். சோ அனைத்துமே அவருடைய ஆற்றலால் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பக்தர்களும் போற்றப்படுபவர்கள் ஆகின்றனர். பகவான் அவரது செயல்களாலும் பெருமைகளாலும் பக்தரின் அருகிலேயே இருக்கின்றார். சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்க எந்த ரூபத்தில் இருக்கின்றார்? ஒரு பக்தன் செய்யக்கூடிய செயல்களிலும் அவனுடைய பெருமைகளிலும், அவனை யாராவது வந்து பாத்தீங்கன்னா அவன் செய்த செயல்கள் பற்றி பாத்தீங்கன்னா புகழாரங்களை சூட்டும் பொழுதும் அந்த புகழ் ஆரங்களிலுமே பகவான் இருக்கின்றார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் பகவானின் செயல்கள் புகழப்பட்ட பொழுதும் அவரது இருப்பை பரீட்சித் மகாராஜன் உணர்ந்தார். அதாவது பாத்தீங்கன்னா இருப்பு என்பது பேலன்ஸ், அதாவது நம்மளுடைய பேலன்ஸ். பகவான் பூரணமானவர் இல்லையா? அதுவும் பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகத்தன்மை, டிவைன் அண்ட் த ஸ்பிரிச்சுவல். சோ அதாவது முழுமையான பாத்தீங்கன்னாக்கா இறையாற்றலை பெற்றவர் பகவான் இல்லையா? சோ அப்படிப்பட்டவரை பற்றிய புகழாரங்கள் பேசும்போது அந்த ஆற்றல்னாலே பாத்தீங்கன்னா பகவான் இருக்கக்கூடிய தன்மையை வந்து பரீட்சித் மகாராஜனால உணர முடிந்தது. நாமளால கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தி சேவையில போகும் பொழுது பகவானை பற்றி நம்ம உணரக்கூடிய தன்மை வந்து எப்பொழுது வரும் என்றால் அவருடைய நாமங்களை நாம வந்து புகழும் பொழுது, அவருடைய அதாவது சங்கீர்த்தனமாக செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு பரவச நிலையை நாம வந்து உணர முடியும். சோ இதை நாம வந்து உணர்ந்து நாம செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாதையில நம்ம முன்னேறதுக்கான மார்க்கம் நமக்கு சுலபமாக அடையப்படுகின்றது. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து நிறைந்ததான இந்த ஜட உலகம் 100% ரைட்டான சென்டென்ஸ் இது. நாம எந்த திசையில திரும்பினாலுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கடங்கள் உண்டு. அதாவது பாத்தீங்கன்னா கஷ்டகாலங்கள் வந்து இந்த ஜட உலகம், இந்த துக்காலயமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அசாஸ்வதமானது. ஆனா இந்த இடத்துல எல்லா செயல்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்கள்ல வந்து எப்பொழுதுமே சங்கடங்கள் வரும். ஆனா நாம வந்து அந்த செயல்களை பாத்தீங்கன்னாக்கா பக்தி பாதையில எடுத்துட்டு போய் நாம வந்து செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால வரக்கூடிய பலன்கள் வந்து நமக்கு பந்தப்படுவது கிடையாது. அந்த மனநிறைவால் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா சங்கடங்களே வந்தாலும் அது சங்கடமாக நமக்கு காணப்படாது அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். அச்சமயங்களில் பகவானால் அவர்கள் காப்பாற்றப்படும் பொழுது, ஏனென்றால் நம்மளை ரட்சிப்பதற்கு பகவானே இருக்கின்றார் என்ற அந்த திடமான நம்பிக்கை நமக்குள்ள இருக்கு. பகவான் புகழ்ந்து போற்றப்படுகிறார். பாண்டவர்களை போன்ற பகவானின் பக்தர்கள் குருட்சேத்திர போர்க்களத்தில் சிக்கிக் கொண்டிருக்காவிட்டால் பகவானும் பகவத்கீதையை பேசியவர் என்று புகழப்பட்டிருக்க மாட்டார் இல்லையா? சோ அதாவது பாண்டவர்கள் தர்மத்தை அறிந்தவர்கள், சோ தெய்வாம்சம் பொருந்தியவர்கள். சோ அவர்களை ரட்சிப்பதற்கு பக்தர்கள் அவர்கள், அதனால அவங்களை ரட்சிப்பதற்கு பகவான் சுயம் வந்து விட்டார். சோ அதனால அந்த போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா எல்லா திசைகளிலுமே பாத்தீங்கன்னா அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருந்தது. சோ அங்கேதான் பகவத்கீதையும் பேசப்பட்டது. அந்த பேசப்பட்டதுக்கான புகழுக்காக இப்பயும் நம்ம வந்து we are glorifying பகவான் ஒன்லி இல்லையா? பகவத்கீதை என்னும் அந்த அந்த பாடலை நம்ம கேட்காமல் இருந்தால், கீதை என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாடல், இட் இஸ் த சாங் சங் பை காட் அப்படின்வாங்க. பகவத்கீதைக்கு வந்து விளக்கம் என்னவென்றால், அதாவது பாடல், இந்த பாடலை பாடியவர், இட் இஸ் த சாங் சங் பை காட், ஒரு கீதத்தை வந்து பாடியவர். இந்த கீதையை யார் பாடியது? பகவான் பாடினார். சோ அந்த புகழாரங்களை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தான் போய் சேரும். சோ அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு உபதேசங்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு பகவான். சோ பகவானுடைய அத்தகைய செயல்கள் அனைத்தும் வரவேற்பு அறைகளில் குறிப்பிட்டன. சோ பரீட்சித் மகாராஜனும் அவ்வாறு வரவேற்பு நிகழ்த்தியவர்களிடம் திருப்தி அடைந்து அவர்களுக்கு போதுமான வெகுமதிகளை அளித்தார். ஆனால் இன்றைய வரவேற்புகளில் பெரும்பாலும் உண்மை இருப்பதே இல்லை இல்லையா? வாய் ஒண்ணுதான் பேசும், மனசுல இருந்து வரவே வராது. நீங்க எந்த மேடை பேச்சாளர்கிட்டையும் போங்க, அதாவது எஸ்பெஷலி ஒன்லி பொலிட்டிக்கல், நீங்க அதுல பாருங்க, அதுல வந்து அதாவது 5% கூட நிஜமே இருக்காது அவர்கள் பேசக்கூடியதுல.
ஒருத்தரை வந்து புகழ்ந்து பேசுகிறார்கள் என்றால் அங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் வந்து தன்னை புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார் இவர் என்று அவர் நினைக்க கூடும். ஆனால் உண்மையிலே அதர் சைட் ஆஃப் தட் அவரை பற்றியான எண்ணம் வந்து அந்த பேசக்கூடிய மனிதருக்கு மட்டும்தான் தெரியும் அவர் உள்ளுக்குள்ள என்ன வச்சிருக்காருன்றது. சோ உண்மையிலே அவர் வந்து புகழாரம் சூட்டுகிறாரா இல்லை என்பதை பேசுபவருடைய அவருடைய மனதில் தான் அந்த உண்மை என்ன என்பது விளங்கும். பதவியில் இருப்பவரை மகிழ்விப்பதற்காக மட்டுமே செய்யப்படும் இவ்வுரைகள் பொய்யான முகத்துதிகள் நிறைந்துள்ளன. வெரி நைஸ் லைன் இது. ஆக்சுவலி இதுதான் பிராக்டிக்கலா இப்ப நடக்கக்கூடிய பிரபஞ்சத்துல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. மேலும் அத்தகைய வரவேற்பு உரைகளை அளிப்பவருக்கு அதை பெரும் ஏழை நிர்வாகி தகுந்த சன்மானம் அளிப்பது அரிது. அந்த இடத்துல சன்மானங்கள் எதுவுமே கொடுக்கறது கிடையாது இல்லையா, வெறும் பேச்சளவுதான். அங்க எதுவும் சன்மானங்களுமே கிடையாது. ஸோ எல்லாமே ஆர்டிபிஷியல் தான். இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க மாயை, பேசுறதும் மாயை தான். இங்க வந்து எதுவும் நிஜமே கிடையாது. எவ்ரிதிங் இஸ் பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த பேச அது காற்றோட வந்து கலந்து விடுகின்றது. அந்த புகழாரங்களும் அது நிலைப்பதும் இல்லை. சோ அதனால வந்து உண்மையிலே வேலை செய்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய புகழாரங்கள் இந்த நாட்டுல மாத்திரம் இல்ல, வெளிநாடுகளிலுமே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வரவேற்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம பிரதம மந்திரி மோடிஜி அவங்க பாத்தீங்கன்னாக்கா பீங் எ வெரி செயின்ட்லி பர்சன், அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு செயின்ட்லியான பர்சன் அவரு. ஆனா நம்மளுடைய இந்தியால வந்து அவருக்கு எவ்வளவு வரவேற்பு இருக்கின்றதோ நமக்கு தெரியாது. ஆனா இந்த பிரபஞ்சத்துல எந்த மூலையில போனாலுமே அவருக்கு வரவேற்பு உண்டு. சோ பெரிய பெரிய ரஷ்யாவுடைய தலைவரும் சரி, யுஎஸ்னுடைய தலைவர்களும் சரி பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட கோஆர்டினேஷன், அவருடைய ஐடியாஸ் கேட்கக்கூடிய அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த பகுத்தறிவும் சரி, ஞானமும் சரி பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு இருக்கின்றது என்பது நம்ம தெரிந்து கொள்வோம். அந்த மாதிரி ஒரு இருக்கணும். சோ அதாவது இந்த தேசம் பாத்தீங்கன்னாக்கா பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ வெவ்வேறு கண்டங்களாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. யுஎஸ், யூகே அந்த மாதிரி எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பரத கண்டமாகத்தான் இருந்தது. சோ எல்லா நாடுகளுமே ஒன்று, எல்லா மக்களுமே நம் மக்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு எல்லாருக்குமே வரணும். சோ அப்பதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த என்டையர் பிரபஞ்சமே, இந்த பௌதிக இயற்கையுமே பாத்தீங்கன்னாக்கா நன்மையான செயலை வந்து அடையும். அதாவது சாந்த தன்மையை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். ஆனா நம்ம எப்ப பிரிவினைகளிலே நாம வந்து அதாவது ரைட் ஃப்ரம் ஒரு ஃபேமிலில இருந்து ஒரு ஃபேமிலி, அதுக்கப்புறம் ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு சண்டை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு இன்னொரு ஸ்டேட்டு, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடு, இப்படி பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பேத பாவங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வளர்ந்துட்டே போறது ஆக்சுவலி. ஆனா எல்லாரும் ஒன்று அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நாம வந்து பகவான் எல்லாரும் உயிர்வாழிகளிலுமே இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை நாம உணர்ந்தோம் என்றால் கண்டிப்பாக அவன் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கனா இருந்தாலும் சரி, அவன் ஆப்பிரிக்கனா இருந்தாலும் சரி, நமக்கு சமந்தான். யாரையுமே நம்ம வந்து பேதபாவம் பார்க்க மாட்டோம். சோ பேசிக்கலி அந்த அதாவது பாத்தீங்கன்னா ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம வந்து வளர்த்து கொள்ளணும். சோ அப்படிப்பட்ட மனப்பக்குவம் உடையவர்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த லோகத்திற்கு நன்மைகளை விளைவிக்கும். சோ அதை அவ்வாறு இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா துன்பத்தை தான் கொடுக்கும். சோ நெக்ஸ்ட் இப்ப வந்து 16வது பதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க வாசிங்க. ஸ்ராத்தய பாரஷத சேவன லக்ஷக்யே ததௌத்ய வீரா சனாயுனு கமானஹ சத்வன பிரணாமான் ஸ்னிக்தேஷு பாண்டுஷு ஜகத் பிரணிதம் சா விஷ்ணோர் பக்திம் கரோதி நுருதஸ்தி சரணார விந்தே. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஷாரத்ய பாரஷத சேவன சக்ய தௌத்ய வீராஷனானுகமான சத்வன் பிரணாமான் ஸ்னிக்தேஷு பாண்டுஷு ஜகத் பிரணதிம் ச விஷ்ணோர் பக்திம் கரோதி த்ருபதி சரணாரவிந்தே. ஷாரத்ய ஒரு தேரோட்டியின் பதவியை ஏற்றது. பாரஷத ராஜசூய யாக சபையில் தலைமை பதவியை ஏற்றது. சேவன மனதை இடைவிடாமல் பகவத் சேவையில் ஈடுபடுத்தி, ஷக்ய பகவானை ஒரு நண்பராக நினைக்க, தௌத்ய ஒரு தூதரின் பதவியை ஏற்றது. வீர ஆசன வாளேந்திய
கரத்துடன் இரவில் காவல் காக்கும் பணியை ஏற்றது. அணுகமான அடிச்சுவடுகளை பின்பற்றியது. ஸ்தவன போற்றி புகழ்ந்தது. பிராணாமான் வந்தனம் செய்தது. ஸ்னிக்தேஷு பகவானின் விருப்பத்திற்கு வளைந்து கொடுப்பவர்களான அவர்களுக்கு. பாண்டுஷு பாண்டுபுத்திரர்களுக்கு. ஜகத் பிரபஞ்சம் முழுவதும் பிரணதிம் வந்தனம் செய்யப்படுவர். ச மேலும் விஷ்ணுவின் பக்தி கரோதி செய்கிறார். நிருபதி அரசர். சரண அரவிந்தே அவரது கமல பாதங்களில். மொழிபெயர்ப்பு. பிரபஞ்சம் முழுவதும் வணங்கப்படுபவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விஷ்ணு அவரது காரணமற்ற கருணையினால் ஒரு சேவகனை போல் பாண்டவர்களின் சொற்படி நடந்து வயதில் இளையவரை போல் வந்தனங்கள் செய்து அவர்களது விருப்பப்படி ஒரு தேரோட்டி, தலைவர், தூதர், நண்பர் மற்றும் இரவு காவற்காரர் முதலான எல்லா வகையான சேவைகளையும் அவர்களுக்கு செய்தார். இதையெல்லாம் கேட்ட பரீட்சித்து மகாராஜனுக்கு பகவானின் கமல பாதங்களில் பக்தி பெருக்கெடுத்தது. பொருளுரை. பாண்டவர்களை போன்ற தூய பக்தர்களுக்கு சர்வமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். பகவானே அவர்களுக்கு பரமபுருஷரும் ஆன்மீக குருவும் வழிபாட்டுக்குரியவரும் வழிகாட்டியும் தேரோட்டியும் நண்பரும் சேவகரும் தூதரும் மற்றும் அவர்களால் எண்ணி பார்க்கக்கூடிய அனைத்துமாகவும் இருந்தார். இவ்வாறாக பகவானும் பாண்டவர்களின் உணர்ச்சிகளை பரிமாறிக்கொண்டார். பரீட்சித்து மகாராஜன் பகவானின் தூய பக்தர் என்பதால் பக்தர்களிடம் உன்னதமான அன்பு பரிமாற்றம் கொண்டிருந்த பகவானின் மதிப்பை அவரால் சரியாக உணர்ந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறாக பகவானின் உன்னதமான செயல்களை கேட்டு தமக்கு பக்தி பெருக்கெடுத்ததை அவர் உணர்ந்தார். பகவான் அவரது தூய பக்தனுடன் கொண்டுள்ள உறவு முறைகளின் மதிப்பை சரியாக உணர்ந்து கொள்வதாலேயே ஒருவரால் முக்தி அடைய இயலும். பகவான் தமது பக்தர்களுடன் கொண்டுள்ள அன்பு பரிமாற்றங்கள் சாதாரண மனித செயல்களை போலவே காணப்படுகின்றன. ஆனால் அவற்றை உள்ளபடி அறிபவர் உடனேயே பரமபதத்தை அடையும் தகுதியை பெறுகிறார். பாண்டவர்கள் பகவானின் விருப்பங்களுக்கேற்ப மிகவும் வளைந்து கொடுப்பவர்களாக இருந்ததால் பகவத் தொண்டிற்கான அவர்களால் எவ்வளவு சக்தியை வேண்டுமானாலும் தியாகம் செய்ய முடிந்தது. அவர்கள் கொண்டிருந்த இத்தகைய தூய மன உறுதியினால் அவர்களது விருப்பம் போல் எந்த வடிவிலும் பகவானின் கருணையை அவர்களால் பெற முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பிரேம பக்தி, அனன்ய பக்திக்கு பகவான் எவ்வாறு பணிந்து விடுகிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள, நாம அவரிடத்தில் தாசன், அதாவது பாத்தீங்கன்னா அவரிடத்தில் நாம பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தியாக அந்த பியூர் டிவோட்டி லெவல் நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோ, பகவானே நமக்கு தாசனாகி விடுகின்றார். சோ அதனால நம்மளை ரட்சிக்கிறது நமக்கு டென்ஷனே கிடையாது, அவருக்கு தான் டென்ஷன். அதனால நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான பக்தி, நம்ம நல் வழியில நடந்துட்டு நம்ம கடமைகளை எல்லாம் செய்து பகவான் பாதங்கள்ல அர்ப்பணித்தால் அப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் நமக்கு எது நன்மை என்பதை அவர் பார்த்து கொடுப்பார். சோ நம்ம நம்மளை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளை பத்தி கவலைப்படுறதுக்கு பகவான் இருக்கார் அப்படிங்கறது நாம புரிந்து கொள்ளணும். ஸ்ராத்தய பாரஷத சேவன சக்கிய தௌத்திய வீராசனானு காமன சத்வன பிரணாமான் சனிக்தேஷு பாண்டுஷு ஜகத் பிரணிதிம் சா விஷ்ணோர் பக்திம் கரோதி நுருபதிஸ் சரணார விந்தே. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம அவருடைய பாத கமலங்களில் பாத்தீங்கன்னா நம்மளை சமர்ப்பியது சரணார விந்தே. சோ அத பிரபஞ்சம் முழுவதும் பாத்தீங்கன்னாக்கா வணங்கப்படுபவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதாவது அவரது காரணமற்ற கருணையால், அதாவது ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக ஆதிர் கோவிந்தக சர்வ காரண காரணம் அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணமாக இருப்பவர். அதுதான் காரணமற்ற காரணம். நமக்கு தெரியாது அவருடைய கருணைக்கு என்ன காரணம் என்று நமக்கு தெரியாது. அனைத்து காரணங்களுக்கும் என்ன மூல காரணம் என்பதும் நமக்கு தெரியாது. ஏனென்றால் ஈஸ் த அனாதி ஆதி அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஒரு சேவகனை போல பாண்டவர்களின் சொற்படி நடந்து இந்த பிரபஞ்சத்துல அவர்
பாத்தீங்கன்னாக்கா தோன்றிய பிறகு தன்னுக்கு பெரியவர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மரியாதைகளை கொடுத்தார். தான் பகவான் அப்படிங்கிற அந்த இது வந்து அவர் எங்கேயுமே காட்டிக்கொள்ளவில்லை. சோ இந்த மனிதனாக வாழும் பொழுது ஈவன் ராமபிரான் கூட அதே மாதிரிதான் இல்லையா? சோ அதாவது இங்க வாழ்ந்து காட்டி எப்படி நாம வந்து வாழணும்ன்றத வந்து வாழ்ந்து காட்டியவர் ராமபிரான். ஒரு உயிர் வாழி எவ்வாறு ஒரு மனிதனாக இருப்பவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றார். சோ வயதில் இளையவரை போல வந்தனங்கள் செய்து, ஏன்னா நம்மளை விட பெரியவங்களுக்கு நம்ம நமஸ்காரங்கள் செய்யணும். நான் பரம்பொருள், நான் அந்த பரபிரம்மம் அப்படிங்கிறத வந்து அவர் என்னைக்குமே வெளிக்காட்டி கொள்ளவில்லை. இந்த பிரபஞ்சத்திற்கு வந்த பிறகு இந்த சூழ்நிலைக்கு பேற்றவாறு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அவ்வாறே அவர் வந்து நடந்து கொண்டு சென்றார். சோ அவர்களது விருப்பப்படி ஒரு தேரோட்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்தார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ராஜசூய யாகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சக்கரவர்த்திக்கான அந்த மணிமகுடத்தை சூட்டக்கூடிய அந்த தலைமை பொறுப்பை பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. அங்கேதான் சிசுபாலனுடைய வதமும் நடந்தது இல்லையா? அவன் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிட்டு இருந்தான். சோ தூதர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணன் தூது பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். சோ போரை வந்து தவிர்க்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த தூது வந்து வெற்றி அடையவில்லை. சோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நண்பனாக இருந்தால் மற்றும் இரவு காவற்காரனாக எல்லா வகையான சேவைகளையுமே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு செய்தார். அவர்கள் தரப்புல இருக்கக்கூடிய ரட்சணை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானால் தான் செய்யப்பட்டது. இதையெல்லாம் கேட்ட பரீட்சித் மகாராஜனுக்கு பகவானின் கமல பாதங்களில் பக்தி பெருக்கெடுத்தது. அதாவது அவருடைய அந்த உன்னதமான பாத கமலங்கள் மீது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து பக்தி என்பது மேன்மையாக ஆனது என்பதை வந்து இந்த விளக்க உரையில ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ தூய பக்தர்களுக்கு சர்வமும் பகவான் கிருஷ்ணர் தான். சோ யாரெல்லாம் தூய பக்தர்களாக இருக்கின்றார்களோ அவரேதான் நமக்கு எல்லாம் என்று நம்ம நினைக்கக்கூடிய அந்த இது நிலையில் இருக்கிறவங்களுக்கு அவருக்கு ரட்சணை கண்டிப்பாக பகவான் கண்டிப்பாக செய்கின்றார். அந்த கான்பிடன்ஸ் நமக்கு எப்பவுமே இருக்கணும், நம்பிக்கை. பகவானே அவருக்குள் பரமபுருஷரும் ஆன்மீக குருவும் வழிபாட்டுக்குரியவரும் வழிகாட்டியும் தேரோட்டியும் எல்லா நிலைகளிலுமே இருந்தார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இவ்வாறாக பகவானும் பாண்டவர்களின் உணர்ச்சிகளை பரிமாறிக்கொண்டனர். பரீட்சித் மகாராஜன் பகவானின் தூய பக்தர் என்பதால் பக்தர்களிடம் உன்னதமான அன்பு பரிமாற்றம் கொண்டிருந்த பகவானின் மதிப்பை அவரால் சரியாக உணர்ந்து கொள்ள முடிந்தது. எஸ், அதாவது அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது என்பதை வந்து உணரக்கூடிய பக்குவ நிலை வந்து பரீட்சித் மகாராஜாவுக்கு இருந்தது. இவ்வாறாக பகவானின் உன்னதமான செயல்களை கேட்டு தமக்கு பக்தி பெருக்கெடுத்ததை அவர் உணர்ந்தார். மேலும் அந்த பரவச நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியினுடைய அளவு வந்து இன்க்ரீஸ் ஆனதை பத்தி அவரால் உணர முடிந்தது. பகவான் அவரது தூய பக்தர்களுடன் கொண்டுள்ள உறவு முறைகளின் மதிப்பை சரியாக உணர்ந்து கொள்வதாலேயே ஒருவரால் முக்தி அடைய இயலும். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம்ம விடுதலை அடையணும்னாக்கா பகவானுடைய ரிலேஷன்ஷிப் எந்த விதத்துல ஒவ்வொரு இடத்துலயும் யசோத தாயார் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த வாத்சல்ய ரசம், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ருக்மணி ராதா ருக்மணி இவங்க எல்லார் இடத்துலயும் அதாவது கோபிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மாதுரிய ரசம், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சாக்கிய ரசம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனோட, இந்த மாதிரி வந்து அவருடைய உறவு முறைகள் வைத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானுடைய உன்னதமான தன்மையை வந்து உணரத்துக்கு அந்த மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது. சோ பகவான் தமது பக்தர்களுடன் கொண்டுள்ள அன்பு பரிமாற்றங்கள் சாதாரண மாநில செயல்கள் போலவே காணப்படும். ஆனால் அவற்றை உள்ளபடி அறிபவர். அது வந்து நார்மலான ஒரு ஹியூமன் ரிலேஷன்ஷிப்ல நடக்கக்கூடிய சம்பந்தம் என்றுதான் நாம நினைக்கலாம். ஆனா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னாக்கா அது ஸ்பிரிச்சுவல் நேச்சர் தான் இருக்கும். சோ உடனே பரமபதத்தை அடையும் தகுதியை பெறுகிறார். அப்படி உணரக்கூடிய தன்மை யார் ஒருவருக்கு இருக்கின்றதோ அவர்கள் வந்து மோட்சகதியை அடைகின்றனர். பாண்டவர்கள் பகவானின் விருப்பங்களுக்கு ஏற்ப, அதாவது பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றார் அததான் வந்து அவர்கள் செய்தார்கள் சிரமேற்கொண்டு. சோ வளைந்து கொடுப்பவர்களாக இருந்ததால் பகவத் தொண்டிற்காக அவர்களால் எவ்வளவு சக்தி வேண்டுமானாலும் தியாகம் செய்ய முடிந்தது. சோ நோக்கமே வந்து தர்மத்தை நிலைநிறுத்துவது, அதர்மத்தை அழிப்பது, பக்தர்களை ரட்சிப்பது தான் பகவானுடைய அவருடைய தோற்றத்தினுடைய நோக்கமே. அதற்கு பாண்டவர்களுடைய துணை வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறையவே அவர்களுடைய பங்கு வந்து நிறைய இருந்தது. எவ்வளவு சக்தியை வேண்டுமானாலும் அவர்களால் வந்து தியாகம் செய்ய முடிந்தது. அதாவது நல்ல காரியம் நம்ம செய்யும் பொழுது நமக்குள்ள வந்து எனர்ஜி வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதாவது நம்ம அதுல நாம ஈடுபடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான உடல் உபாதைகள் இருந்தாலுமே அதுல அந்த உபாதைகளே நம்மளால உணரவே முடியாது. ஸோ அவ்வளவு சக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பகவான் வழங்குகிறார். நம்ம பக்தி செய்ய செய்ய நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆற்றல் என்பது தானாக வந்து சேரும். அவர்கள் கொண்டிருந்த இத்தகைய தூய மன உறுதியினால்
அவர்களது விருப்பம் போல எந்த வழியிலுமே பகவானுடைய கருணை அவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல அவர்களுக்கு ரட்சணை கிடைச்சுட்டே இருந்தது இல்லையா. சோ வனவாசம் சென்ற பிறகு துர்வாச முனிவருடைய சாபம் பாத்தீங்கன்னாக்கா வரப்போகிறது என்பது அவர்களுக்கு தெரியும். ஏன்னா இது வந்து துரியோதனன் செய்த சதி. சோ ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ரட்சணை அந்த இடத்துலயும் வந்தது. ஒரே ஒரு பருக்கு அந்த அரிசி சாப்பிட்டதுனால பாத்தீங்கன்னாக்கா அனைவருமே உணவு உண்ட அந்த திருப்தியை வந்து பெற்றார்கள். இல்லை என்றால் அந்த அத்தனை ரிஷி முனிகளுக்கும் அவர்களால உணவு படைத்திருக்கவே முடியாது. சோ அந்த மாதிரி எந்த ஒரு சங்கடமான சூழ்நிலை இருந்தாலும் திரௌபதியினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அவமானம் அந்த சபையில நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கருணையால் தான் அந்த அவருக்கு அந்த ரட்சணை என்பது கிடைத்தது. இவ்வாறாக நம்ம எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே பக்தியில் இருப்பவர்களுக்கு ரட்சணை வந்து அந்தக்கான பாதை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால வந்து பக்தியை நாம வந்து நம்பிக்கையோட செய்யணும். எஸ் ஆர் விஜயகுமாரி மாதாஜி நீங்க வந்து அன்மியூட் பண்ணி வாசிங்க. தஸ்யவம் வர்த்தமானஸ்ய பூர்வவேஷா விருத்திம் அன்வகம் நாதி தூரே கிலாஸ்ரயம் யத் அசித் தன் நிபோதமே. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நஸ்யவம் வர்த்தமானஸ்ய பூர்வேஷாம் விருத்திம் அன்வகம் நாதி தூரே கிலாஸ்ரயம் யத் அசித் தன் நிபோதமே. தஸ்ய பரீட்சித் மகாராஜனின் ஏவம் இவ்வாறாக வர்த்தமானஸ்ய அத்தகைய சிந்தனையில் ஆழ்ந்திருக்கும் பொழுது பூர்வேஷாம் அவரது முன்னோர்களின் விருத்திம் நல்ல ஈடுபாடு அன்வகம் ஒவ்வொரு நாளையும் ந இல்லை அதிதூரே வெகு தூரத்தில் கிள மிகவும் ஆச்சரியமான தத் அதை ஆசித் இருந்தது தத் எது நிபோத தெரிந்து கொள்ளுங்கள் மே என்னிடமிருந்து. மொழிபெயர்ப்பு. பரீட்சித்து மகாராஜன் தமது முன்னோர்களின் நற்செயல்களை பற்றி கேட்கும் அவற்றை பற்றிய சிந்தனையில் மனதை ஆழ்த்தியும் தமது நாட்களை கழித்து வந்த சமயத்தில் நடந்த அதிசயத்தை கூறுகிறேன். கேளுங்கள். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்க மேலும் அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னாக்க சூத கோஸ்வாமி அவர்கள் வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். தஸ்யம் வர்த்தமானஸ்ய பூர்வேஷாம் விருத்திம் அன்வகம் நாதி தூரே கிலாக்ஷ்ரயம் யத் ஆசித் தன் நிபோதமே. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜன் அதாவது தன்னுடைய மூதாதையர்கள் செய்த அந்த நல்காரியங்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரை பற்றியான உன்னதமான அந்த இதெல்லாமே அவர் தெரிந்து கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவற்றை கேள்விப்பட்டு சிந்தனையில் பாத்தீங்கன்னாக்கா மனதை ஆழ்த்தியும் தமது நாட்களை அவர் கழித்து வந்த சமயத்தில் நடந்த அதிசயத்தை வந்து இப்போ வந்து நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து கவர் பண்ண போறாங்க. நாளைக்கு நாம இந்த 18வது ஸ்லோகத்துல இருந்து நாம கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் இதோட நிறுத்துறேன்.